ஹாய் ஹலோ, நம்ம இன்றைக்கி ஈஸியாக சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கடாயில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கணும். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 2 பட்டை துண்டை அதில் போட்டுக்கணும். 2 பெரிய வெங்காயம் சின்னதாக நறுக்கி வச்சதை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா இதை வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் அதில் 3 தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கினோன்னே 1/2 kg சிக்கன் க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனை அதில் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இப்போது சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா அதை வதக்கி விட்டுடலாம். அந்த சிக்கனோட தண்ணியிலே நல்லா அது வேகட்டும். எக்ஸ்ட்ரா தண்ணி இப்போ ஊற்ற வேணாம். மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன், அதையும் நல்லா கிளறி விட்டுடலாம். இன்னும் நான் தண்ணியே ஆட் பண்ணல, அதுக்கு முன்னாடி தான் இது எல்லாத்தையும் போடணும். நல்லா இந்த மாதிரி தண்ணி வற்றினதும் அந்த சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சோன்னு மூடி வச்சு ஒரு 20 மினிட்ஸ் வேக விடணும். இப்போ நல்லா தண்ணி வற்றிடுச்சு, சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கலர் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் எதுவும் இப்போ கலரு சேர்க்கலை. மல்லித்தலை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியான சிக்கன் கிரேவி தயாராகிடுச்சு.